சார் வணக்கம் சார். இப்போ குழந்தைங்க டாய்ஸ்லாம் ஹோல்சேலுங்களா ரீட்டைல்? ஃபுல்லாக ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே. ஃபுல்லாக ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. பசங்களுக்கு மினி டாய்ஸ் இப்போ நம்ம பார்த்தோன்னா ஸ்டார்டிங் எங்கள்கிட்ட 100 ரூபாயிலேருந்து கூட இருக்குது, 200 ரூபாயிலேருந்து கூட இருக்குது. இப்போ 100 ரூபாய்னா பார்த்தோன்னா இந்த மாதிரி ஆட்டோஸ் வரும், இந்த மாதிரி 200ல் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஜேசிபிஸில் வரும். ஃபுல்லாக ஹோல்சேல் தான் பண்ணுறோம். இங்கே ஃபுல்லாக சாம்பிள் எடுத்துகிட்டு ஆர்டர் வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட் டைம் பேட்டரியில் பார்த்தோன்னா இந்த மாதிரி வரும். இந்த பேட்டரியில் பார்த்தோன்னா இது பாருங்கள், இதெல்லாம் 500 இந்த மாதிரி பீஸ் வரும். ஃபயர் வர மாதிரி, வாட்டர் இந்த மாதிரி ஸ்பெல் பண்ண மாதிரி, அப்போ இந்த மாதிரி பைக், இந்த மாதிரி கன்னு நிறையா இருக்குது. டாய்ஸில் பார்த்தோன்னா உங்களுக்கு வெரைட்டி டாய்ஸாக இருக்குது. இந்த மாதிரி குதிரை பாருங்கள் நிறையா இருக்குது டாய்ஸில். இன்னொன்று பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரீசார்ஜபிள் கார் உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி கூட இருக்குது. இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் பண்ண மாதிரி இந்த மாதிரி பார்த்தோன்னா ஒரு 60 kg வெயிட் தாங்க. 60 kg வெயிட் தாங்க. ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் சென்சர் வித் ரிமோட் இருக்குது. வித் சென்சர் ப்ளஸ் ரிமோட். இந்த மாதிரி பைக்கு, காரு, தார் மாடல் அந்த மாதிரி 60 சேம் 60. ஆமாம், பேட்டரி ரீசார்ஜபிள், ஃபுல்லாக ரீசார்ஜபிள். ப்ளஸ் பாயிண்ட் எங்கள்கிட்ட இப்போ நான் டாய்ஸில் பார்த்தோன்னா ரீசார்ஜபிள் காரு, சைக்கிள், இந்த மாதிரி நார்மல் ஃபன்னி டாய்ஸு, கேரம் போர்டு, டாலு, நிறையா திங்ஸ் இருக்குது. டாய்ஸில் பார்த்தோன்னா சர்வீஸ் பண்ணிட்டு கொடுப்போம். ஃபுல்லாக கஸ்டமருக்கு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிட்டு கொடுப்போம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் ஃபுல்லாக ரெடி பண்ணுறோம். ஆமாம், வந்துட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸ். ப்ளஸ் பாயிண்ட் இப்போ பார்த்தோன்னா இன் டாய்ஸில் வி ஹேவ் த ஆல் திங். இப்போ நம்ம பார்த்தோன்னா 100 rupeesலேருந்து அப் டு 12,000 வரைக்கும் இருக்குது. ஸோ வி ஹேவ் த ஆல் டைப் ஆஃப். இந்த மாதிரி வாக்கரில் பார்த்தோன்னா எங்கள்கிட்ட ஸ்டார்டிங் 450லேருந்து வாக்கர் இருக்குது. இது உங்களுக்கு வரும் 1300. இப்போ நீங்கள் இதே மாதிரி வெளியில் வாங்க போனோன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு 1800 கம்மி வராது. இப்போ என்கிட்ட நாங்கள் பார்த்தோன்னா 1300 வரும் உங்களுக்கு. 1300 ப்ளஸ் பாயிண்ட் எங்கள்கிட்ட இந்த மாதிரி 400, 300ல் கூட இருக்குது. 400, 300ல் கூட இருக்குது நிறையா. இப்போ வாக்கரில் பார்த்தோன்னா 10 மாடல்ஸ் இருக்குது வெரைட்டிஸில். இந்த மாதிரி சேர், இந்த மாதிரி நல்ல வண்டிலாம் வரும்ல, இந்த மாதிரி ப்ளஸ் பாயிண்ட். இந்த இதில் உங்களுக்கு 4 மாடல்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு வரும் 10,500, 10,500, 8,500, 8,500 நிறையா டாய்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தோன்னா டெஃபினெட்லி ஷுர் 60 kg வெயிட் தாங்க. ப்ளஸ் பாயிண்ட் சேர் இருக்குது, குழந்தைக்கு உட்காருறது. இந்த மாதிரி ஸ்கேட்டிங் ஷூ இதெல்லாம் உங்களுக்கு வரும் 200 பீஸ். 200 பீஸ். இப்போ நீங்கள் வெளியில் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு மேக்ஸிமம் 400 கம்மி இருக்காது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு வரும் 300 ஸ்கேட்டிங் ஷூ. ஆமாம், ஸ்கேட்டிங் ஷூவில் 300 வரும். இதில் பார்த்தோன்னா எங்களுக்கு ட்ரான் கூட இருக்குது. ட்ரான் நீங்கள் பார்த்தோன்னா 1800 பெருசு ட்ரான் 1800. இப்போ நீங்கள் வெளியே பார்த்தோன்னா உங்களுக்கு 2500 கம்மி வரும். மாதிரி 2500 ப்ளஸ் பாயிண்ட். இதில் ஃபன்னி டாய்ஸு, ஜேசிபி, ரிமோட் ட்ரெயின் நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு 1700 ஃபுல் ரிமோட் கண்ட்ரோல். ஆமாம், வித் ட்ராக்ல வரும். நீங்கள் செட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஊஞ்சல் வேணால் ஊஞ்சல் கூட இருக்குது. இது உங்களுக்கு வரும் 2900. ஆமாம், வித் ஃப்ரண்ட் ஃபுல்லாக கவர். இது நீங்கள் கழட்டி 2-in-1 வெளியில் கூட. ஆமாம், வாஷபிள் 2-in-1. நீங்கள் ரிமூவ் கூட பண்ணிடலாம். வேணா நீங்கள் எப்படி என்ன வேணும் நீங்கள் பண்ணிடலாம். பாருங்கள் 2-in-1 வித் டயர்ஸ் கூட. ஆமாம், அவுட் சைடு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ப்ளஸ் பாயிண்ட் நீங்கள் பார்த்தோன்னா இப்போ பில்டிங் பிளாக்ல நீங்கள் பார்த்தோன்னா எங்களுக்கு நிறைய இது இருக்குது. வெரைட்டிஸ் ஆஃப் ஆன்லைன் பில்டிங் பிளாக் வரல, நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பில்டிங் பிளாக்கு. இந்த மாதிரி ஸ்விம்மிங் டியூப்ல நீங்கள் பார்த்தோன்னா நிறையா ஸ்விம்மிங் டியூப் இருக்குது. ஸ்விம்மிங் டியூப்ல ஸ்டார்டிங் பார்த்தோன்னா 300 வரும். அப் டு இந்த மாடல் நீங்கள் பார்க்க போனோன்னா உங்களுக்கு வரும் 1200. இது 4 feet வரும் உங்களுக்கு. 4 feet ஜஸ்ட் ஒரு சாம்பிள் 1200 வரும். 1200. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா இப்போ எஜுகேஷன் பில்டிங் பிளாக் கூட இருக்குது. இப்போ எஜுகேஷனில் நீங்கள் பார்த்தோன்னா நிறையா பில்டிங் பிளாக்ஸ் இருக்குது. எஜுகேஷனில் நீங்கள் பார்த்தோம் பில்டிங் பிளாக்கு, இந்த மாதிரி நிறையா சேர்ஸு, இந்த மாதிரி ரிமோட் காரில் இல்லை 10,000 நீங்கள் பார்த்தோன்னா எங்கள்கிட்ட 700 வரும். 700 வரும் ஸ்டார்டிங். இந்த மாதிரி சைக்கிள் பார்த்தோன்னா உங்களுக்கு 400, 500ல் வரும். வித் மியூசிக் வரும். இந்த மாதிரி நார்மலில் வித் மியூசிக் வரும். இந்த மாதிரி 400, 500ல் சைக்கிள் கூட வரும். அப்புறமா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா டாய்ஸில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ அவுட் சைட் என்ட்ரன்ஸ் நீங்கள் பார்த்தோன்னா இந்த மாதிரி எங்கள்கிட்ட சைக்கிளில் நீங்கள் பார்த்துக்கலாம். நார்மலாக சைக்கிள்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சைக்கிள் இதெல்லாம் பார்த்தோன்னா 2800 வரும். 2800, 4000, இன்னும் 5000, 6000. இது உங்களுக்கு வரும் 300 பீஸ். அன்பிரேக்கபிள் இந்த மாதிரி வச்சானா. எஸ். அப்புறமா இதெல்லாம் உங்களுக்கு வரும்னா இது வரும் உங்களுக்கு 700 பீஸ் வித் மியூசிக் வரும்.
1 years 2 years. இப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா சேர்ஸ் கூட இருக்குது, சேர்ஸ் இருக்குது, உட்காந்துட்டு சாப்பிட்றது மாதிரி சேர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி குதிரை இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி குதிரை இருக்குது பாருங்க, மியூசிக் குதிரை எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மியூசிக் குதிரை இருக்குது, இந்த மாதிரி நார்மல் குதிரை, இது கூட மியூசிக் பட் வெயிட் தாங்க. இந்த மாதிரி பாண்டா கார் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 4 years குழந்தைக்கு. இந்த மாதிரி பாருங்க சேர்ஸு. மோஸ்ட்லி டாய்ஸில் பார்த்தோன்னா எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. இது பைக் கூட இருக்குது. இது பைக் உங்களுக்கு 1400 வரும், வித் மியூசிக் வரும், பேட்டரி போடணும். ஆமாம், வித் மியூசிக். இல்லை நார்மல் பெண்டல் பைக் அப்புறமா இந்த மாதிரி எழுதுறது இது மாதிரி எப்படிங்க இந்த மாதிரி நிறையா இருக்குது. டால்ஸ் பாருங்க, நீங்கள் டால்ஸில் பார்த்தோன்னா நிறையா இருக்குது உங்களுக்கு டால். இதெல்லாம் உங்களுக்கு வரும் 700 சார். இப்போ அவுட் சைடில் பார்த்தோன்னா உங்களுக்கு 1200 கம்மி வரும். இது மாதிரி ஜேசிபியில் 400 வரும். நிறைய திக்னஸ். ஆமாம், திக்னஸ் ஃபுல்லாக குவாலிட்டி மெயின்டைன் சார், குவாலிட்டி மெயின்டைன் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வரும் 120 130. சூட் கேஸில் 280. இதில் 280. ஆமாம், இந்த மாதிரி ஊஞ்சல் பாலு இதெல்லாம் உங்களுக்கு வரும் 120. பாலிங் பின்லாம் 120 வரும். இது வெறும் 280 தான் வருதுங்களா? 280, only 280. இப்போ நீங்கள் அவுட் சைடில் பார்த்தோன்னா உங்களுக்கு 400 கம்மி வரும். 400 800 ஒரு இடம் பார்த்தோம். ஆமாம், நிறைய அவங்க பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நாங்கள் ஹோல்சேல் பண்ணுற சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம். இதே மாதிரி ரீட்டைல் பண்ணிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு ஒரு ரேட் சாட்டிஸ்ஃபைட் ஆகாது. ஸோ வி ஹேவ் தி ஆல்ரெடி ஆல்சோ ப்ளஸ் பாயிண்ட். இப்போ 10 கஸ்டமர் வந்தேன்னா 1-2 பீஸ் கூட கொடுக்குறோம். பீஸ் கூட கொடுப்போம். ஆமாம், 10 கஸ்டமர் இருந்தேன்னா என்ன ரேட் ஆல்சோ ரேட் தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம யூடியூப் மூலமா வந்தா கூட நீங்க 1-2 டெஃபினெட்லி ஷூர் we will give you the 1-2-3 பீஸ். எப்படி நான் கஸ்டமர் எப்படி கேட்டேன்னு கொடுத்துடலாம். இது கேரம் போர்ட் என்ன ரேட் ஆகுது? கேரம் போர்டில் இப்போ நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு வரும் 290 380. இது 290 வேணும்னாலும் கொடுப்பீங்க. பசங்களுக்கு எப்படி ஒன்லி ஃபார் த கிட்ஸ் டாய்ஸ். ஓகே சார். பசங்களோட எல்லா டாய்ஸாக இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா எல்லா டாய்ஸ் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங் நீங்கள் 100லேருந்து பார்த்தோன்னா அப் டு 12,000 வரைக்கும் இருக்குது. ரேட்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், மார்க்கெட்லேருந்து கம்மியாக இருக்குன்னா நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறோம். எல்லா டாய்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தோன்னா எல்லா டாய்ஸ் இருக்குது பசங்களுக்கு விளையாடுற மாதிரி. இதெல்லாம் 150 வரும். 150 only 150. இந்த மாதிரி 150. இப்போ இது மாதிரி பாருங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு only 80 rupees. only 80 rupees. ஸோ இது 80 ப்ளஸ் பாயிண்ட். இதில் நீங்கள் பார்த்தோன்னா இது பாருங்க, மேஜிக் ஸ்லைட். இது only 200. only 200 மேஜிக் ஸ்லைட் ப்ளஸ் ஒன் பேக் சைட் பிளாக் போர்டு இருக்குது. 2 in 1 only 200. இப்போ நீங்கள் ரீட்டெயிலில் பார்த்தோன்னா 300 350 இந்த மாதிரி. ஜஸ்ட் ஒரு இது ஒன்றுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் யூடியூப்காக சொல்ல, whenever customer will say, எப்போமா கஸ்டமர் வந்தேன்னா இந்த ரேட் தான் நான் கொடுப்பேன். இன்னைக்காக இல்லை, ஜஸ்ட் ஒரு நிறையா உங்களுக்கு சொல்லுவார் யூடியூப்ல, பட் நம்ம இப்படி இல்லை. டெஃபினெட்லி என்ன யூடியூப்ல போட்டிருக்க இந்த ரேட் தான் நான் கொடுப்பேன் உங்களுக்கு. இப்போ நான் பேசுறது ஜஸ்ட் நாட் ஃபார் த கஸ்டமர். ஆமாம், டெஃபினெட்லி ஷுர். நான் ஜஸ்ட் எனக்கு என்னோட டெவலப்மெண்ட்காக சொல்ல. டெஃபினெட்லி ஷுர், கஸ்டமர் வந்தேன்னா இந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். எனக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நான் யூடியூப்ல பண்ணல, பட் டெஃபினெட்லி எந்த கஸ்டமர் வந்தால் கூட நான் இந்த ரேட் தான் கொடுப்பேன். ஓகே, நோ சேஞ்சஸ் கிடையாது. என்ன சொன்ன இந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா இதெல்லாம் குவான்டிட்டி ரேட் உங்ககிட்ட சொன்னேன். நிறைய உங்களுக்கு யூடியூப்ல ஒரு டெவலப்மெண்ட்காக சொல்ல, பட் we don't want to do any development. இது என்ன ரேட் ஆகுது சார்? இது உங்களுக்கு வரும் 280 வரும். 12 பீஸ் 280 வரும். இப்போ நிறையா உங்களுக்கு சொல்லுவார். இப்போ இந்த மாதிரி கிச்சன் செட் பார்த்தோன்னா, இப்போ பாருங்க எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கிச்சன் செட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கிச்சன் செட்டில் பார்த்தோன்னா உங்களுக்கு only 50 rupees வரும். only 50. ஓகே, ஸோ இதில் நீங்கள் பார்த்தோன்னா only 30 rupees 30-50 நிறையா டாய்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு கஸ்டமர் வந்ததாக ஒரு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் வரும். ஃபுல்லாக ஃபனி டாய்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தோன்னா ஃபனி டாய்ஸில் எங்கள்கிட்ட 200 ஐட்டம்ஸ் இருக்குது சார். ஃபனி டாய்ஸில் 200 ஐட்டம்ஸ். சைக்கிளில் கிட்ட இது கிட்டார் 450 only 450. ஓகே, ஸோ இப்போ கூட சொல்கிறேன், யூடியூப்ல நான் இப்போ போட்டிருக்கிறது காரணம் என்னன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்த கஸ்டமர் கூட இந்த ரேட் தான் கொடுப்பேன். டெவலப்மெண்ட்காக இல்லை. இப்போ நம்ம யூடியூப்ல டெவலப்காக இல்லை. டெஃபினெட்லி வந்த கஸ்டமருக்கு இந்த ரேட் தான் கொடுப்பேன். 280 டெஃபினெட்லி 280 தான் கொடுப்பேன். ஓகே, டெஃபினெட்லி 280 தான் கொடுப்பேன். நான் நிறையா உங்களுக்கு சொல்லுவார் யூடியூப்ல. இப்போ நிறையா கஸ்டமர் இந்த மாதிரி நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன். இப்போ நம்ம யூடியூப்ல எடுக்கும் போது ஒரு ரேட் இருக்கு,
கடைக்கு போயிட்டு நம்ம போயிட்டு பார்த்தோன்னா இங்கே எல்லாம் நம்ம சொல்கிறது ரேட் வித்தியாசம் பட் நம்ம இப்படியே இல்லை. நீங்கள் எப்போமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தால் நான் உங்களுக்கு இந்த ரேட் தான் கொடுப்பேன். ஓகே, என் பேர் ஜீத்து, ஜெயலக்ஷ்மி டாய்ஸ், சென்னை 79, நியர்பை பிரகாஷ் பவன் ஹோட்டல். என் நம்பர் 9043299212.